தென் அமெரிக்காவின் ஆபத்தான ஒரு அதிசய உலகம் அமேசான் காடு. சூரிய வெளிச்சமே காணாத தரையும் வருடமெல்லாம் மழையை கண்ட நிலமும் இந்த அமேசான் காட்டில் இருக்கின்றது. இது பிரேசில், கொலம்பியா, வெனிசுலா உட்பட 8 நாடுகளை எல்லைகளாக கொண்டதாகும். பூமியில் உள்ள மொத்த பிராணவாயுவில் 20% இங்குதான் உற்பத்தியாகிறது. இது 17 பெரிய ஆறுகளையும் 1000க்கும் மேற்பட்ட சிறிய கிளை ஆறுகளையும் கொண்ட மிகப்பெரிய நதி அமேசான் நதியாகும். இங்கு 25 லட்சம் வகையான பூச்சி இனங்களும் ஆயிரக்கணக்கான தாவர இனங்களும் ஏறத்தாழ 2000 வகையான பறவைகளும் பாலூட்டிகளும் இங்கு வாழுகின்றன. உலகில் உள்ள உயிரினங்களில் 1/3 பகுதி இங்கு வசிக்கின்றன. பிரேசில் நாட்டில் தொடங்கிய இந்த காடு ரஷ்யாவுக்கு அடுத்த 2வது பெரிய காடாகும். 4,77,69,000 சதுர மீட்டர்கள் கொண்டது இந்த காடு. அமேசான் பிரதான ஆறு 4080 மைல் நீளமானது. அதன் வடிகால் 27,22,000 சதுர மைல்களை உள்ளடக்கியது. 28 பில்லியன் கலங்கள் நீர் ஒவ்வொரு நிமிடமும் அட்லாண்டிக் சமுத்திரத்தில் பாய்கிறது. இது 12 வருடங்கள் நியூயார்க் நகரம் பாவிக்கும் நீரின் அளவை ஒரு நாளில் கடலில் பாய்கிறது. இதனால் அங்கு உப்பு நீரின் அடர்த்தி குறைந்து நன்னீரின் அடர்த்தி உயர்ந்து காணப்படுகின்றது. இந்த காடும் இந்த நதியின் ஆயுளும் கிட்டத்தட்ட 5.5 கோடி வருடங்கள் ஆகும். உலகில் உள்ள 1 கோடிக்கும் மேலான உயிரினங்களில், அதாவது தாவரங்கள், விலங்குகள், பூச்சிகள் போன்றவைகளில் 50 லட்சத்துக்கும் மேலாக இங்கு வாழ்கின்றன. மூவாயிரம் வகையான மீன்கள், 1500 வகையான பறவைகள், 1800 வகையான வண்ணத்து பூச்சிகள், 200 வகையான கொசுக்கள் இங்கு வாழுகின்றன. அதே நேரம் இங்கு 3000 பல வகைகள் கிடைக்கின்றன. அதில் 200 வகையான பழங்கள் மட்டுமே எமக்கு கிடைக்கின்றன. ஏனையவைகள் அடர்ந்த பயங்கர காடுகள், மிகவும் மோசமான விலங்குகள் வாழ்வதால் அதை மனிதனால் கொண்டு வர முடிவதில்லை. ஆனால் அங்கு வாழும் பழங்குடியினர்கள் 2000 பல வகைகளை உண்டு வாழ்கின்றார்கள். இந்த மக்கள் விலங்குகளை பச்சையாக உண்ணுகிறார்கள். இவர்களுக்கு தீயில் சுட்டு உண்ணும் பழக்கம் தெரியாது. மேலும் இந்த பழங்குடியினர்கள் 20,000 ஆண்டுகளாக இங்கு வாழ்ந்து வருகின்றனர். கிறிஸ்துவுக்கு பின் 1500இல் 6.90 லட்சம் பழங்குடியினர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் தற்பொழுது வெறும் 2.5 லட்சம் பேர்கள்தான் உள்ளனர். 215 குழுக்களாக வாழ்ந்து வரும் இவர்கள் 170 வகையான மொழிகளை பேசுகின்றனர். இதேபோல் இங்கு மனிதனால் கண்டுபிடிக்க முடியாத ஆயிரக்கணக்கான மர்மங்கள் இன்னும் நிறைந்து காணப்படுகின்றன. ஆய்வுகள் செய்ய நடுக்காட்டில் விமானங்கள் மூலம் இறங்க முயற்சி செய்யும் போது ஏதோ பெரிய வகையான பறவைகள் தம்மை தாக்க வருவதாக நினைத்து விமானங்களை தாக்க முற்படுகின்றார்கள். வெளியுலகமே தெரியாமல் இயற்கையோடு இணைந்து வாழும் இவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமானாலும்
சாதாரண தடிமல் காய்ச்சலினால் மரணிக்கின்றார்கள். எமது தேசத்தின் குரல்.